மோப்பம் பிடிக்க மட்டும் தெரிஞ்சா போதுமா? அது மட்டும் போதாது, இன்னும் நிறைய விஷயங்களை நீ கத்துக்கணும். இன்னுமா? ஆமா, உனக்கு மறைஞ்சு மறைஞ்சு போக தெரியுமா? தெரியாதே. எதிரிக்கு தெரியாம பதுங்கி பதுங்கி போக தெரியுமா? தெரியாது. எதிரிக்கு தெரியாம உணவு கவ்வ தெரியுமா? தெரியாது. மோப்பம் பிடிக்க மட்டும்தான் உனக்கு தெரியும். அரைகுறையா கத்துக்கிட்டு போனா இப்படிதான் நடக்கும். அதனால அனுபவம் உள்ளவங்க சொல்றத கேட்கணும். எதையும் முழுசா தெரிஞ்சுக்கிட்டு போனாதான் வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். என்ன தெரிஞ்சுதா? நானும் மோப்ப பிடிக்க கத்துக்கிட்டேனே.